ஹாய், வெல்கம் டு இன்ஃபினிட் கிரியேஷன். இன்றைக்கி வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ஹார்வெஸ்டிங். ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட். நான் இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவோட பூ. அப்படியே மார்னிங் க்ளோரி மாதிரியே இருக்கும். வெளியில் வெள்ளை நிறம், உள்ளே வந்து கொஞ்சம் வயலட், டார்க் வயலட்டில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 1 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இது. ஸோ அதோட கொடிகள் எல்லாம் எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னு பாருங்கள். 2 செடி தான். வீட்டில் வாங்கின ஸ்வீட் பொட்டேட்டோவோட அந்த டாப்பை கட் பண்ணி வச்சேன். 2 செடி தான். அதோட வைன்ஸ் எல்லாம் எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னு பாருங்கள். பக்கத்தில் வந்து வேர்க்கடலை, சிகப்பு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பாலக்கீரை எல்லாம் இருக்குது. இதை சுற்றி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு. நார்மலாக ஸ்வீட் பொட்டேட்டோ இதுக்கு எல்லாமே 3 மாதம்தான். இந்த இலைகளெல்லாம் இப்போ காய ஆரம்பித்தாச்சு. ஸோ இப்போ வந்து கரெக்ட் டைம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் அங்கங்கேயா ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட கிராஸ் ஹோப்பர் தான். இந்த கிராஸ் ஹோப்பர் வந்து பக்கத்தில் வந்து நான் நிலக்கடலை போட்டிருக்கேன் ஒரு கண்டெய்னரில். ஸோ அதோட இலைகளை வந்து சாப்பிட்றதுக்காக வரும். அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற சிகப்பு கீரை, அதுக்கப்புறமா இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாத்தையுமே அப்படியே காலி பண்ணிடுச்சு. இந்த கிராஸ் ஹோப்பரை வந்து நான் மருந்து தெளிக்க விருப்பம் இல்லை. ஸோ அப்பப்போ நான் அப்படியே தட்டி தட்டி விடுவேன். பட் இது போகாது. ஏற்கனவே நிறைய சிகப்பு கீரையெல்லாம் நாசம் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ இலைகளையும் சாப்பிட்ருக்கு. ஸோ ஓகே, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். இந்த பொட்டேட்டோவை இன்றைக்கி, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோவை இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதை கன்வீனியண்ட்டான ஒரு இடத்துக்கு நான் மாற்றிட்டு இதோட அந்த கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வெளியே எடுத்து பார்க்கலாம். ஸோ எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள். 2 செடி தான். பட்டு ஒரு 7-8 வைன் இருக்கும் ஃபுல்லாக. அது வந்து கிளைகள் நல்லா படர்ந்துருக்கு. இதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம் முதல்ல. ஸ்வீட் பொட்டேட்டோ இந்த மாதிரி கிழங்கு வகைகளுக்கு எல்லாமே கரெக்டாக 3 மாதம்தான். கிட்டத்தட்ட நான் இந்த செடி வச்சு 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதே மாதிரி மண் வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். மண் இலக்கமாக இருந்தால் தான் அந்த கிழங்கு வகைகள் நல்லா வைக்கும் உள்ள. என்னோட இந்த க்ரோ பேக்கில், நான் ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இந்த க்ரோ பேக்கில் வந்து மண் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி மண் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஸோ உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியலை. நானும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். இதை இப்போ தட்டி பார்க்கலாம். அதோட வேர்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கு. க்ரோ பேக்கை தாண்டியும் வெளியே வந்திருக்கு. இது வெளியே எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ பல போராட்டங்களுக்கு பிறகு ஒரு வழியாக வெளியே எடுத்துட்டேன். ஆஹா, ஸ்வீட் பொட்டேட்டோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அது அவ்வளோ வேராக இருக்குது. கிழங்கு எதுவுமே இல்லை. மேபி இதுக்கு உள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மனசை தளர விட வேண்டாம், இதை உடைத்து பார்க்கலாம். இது ஃபுல்லாக வேராக இருக்கிறதால இதை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோமே மண்ணாக தான் இருக்குது. மண்ணும் வேரும் தான் இருக்குது. இங்கேயும் அதே கதை தான், ஒரே வேர் மட்டும்தான். ஒரு வழியாக எல்லாம் பிரித்து எடுத்தாச்சு. இதுதான் அந்த செடி. இதில் வேர் மட்டும்தான் இருக்குது. பட் சூப்பராக 2 பெரிய சைஸ் கிழங்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நான் வேறு ரொம்ப கெத்தாக இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு வந்தேன். பெரிய ஏமாற்றம். ஆனாலும் இந்த செடியை வந்து வேஸ்ட் பண்ண எனக்கு மனசு இல்லை. இன்னும் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் அதே மண்ணை நான் வந்து போட்டுட்டு மறுபடியும் நிறைய மண் தட்டி அதில் வந்து நட்டு வச்சுருக்கேன். வேர் உள்ள பகுதிகளாக பார்த்து செலக்ட் பண்ணி அதில் வந்து 4 பிரான்ச்சஸ் வச்சுருக்கேன். ஸோ எப்படி வருது அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் 3 மாதம் காத்திருந்தால் தான் தெரியும். ஸோ we can learn through our mistakes. ஸோ இந்த செடியில், பழைய செடியில் நடந்த தவறுகள் இல்லாமல் சரி செய்யலாம்னு நினைக்கிறேன். ஸோ 3 மாதத்துக்கு அப்புறம் தான் கரெக்டாக தெரியும். 3 மாதத்துக்கு அப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் காலம் அப்படிங்கிறதால புதுசாக நட்ட இந்த செடிக்கு வந்து வெயில் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதால வந்து நான் ஷேடோ நெட் போட்டிருக்கேன். புது தளிர்கள் வர்றது வரை அது வந்து ஷேடோ நெட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு, தளிர் வந்ததுக்கப்புறமா அந்த ஷேடோ நெட்டை நான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் நாம் சந்திக்கலாம்.